Praise the Lord. Shalom. We have come to the day 23 of our fasting. You are a seed. நீங்கள் ஒரு விதையா இருக்கிறீங்க. Where do you sow your seed? In which land do you sow your seed? நீங்கள் ஒரு விதையா இருக்கிறீங்க. எந்த நிலத்தில், எந்த இடத்துல நீங்கள் உங்களுடைய விதையை நீங்கள் சோ பண்ணியிருக்கிறீங்க? Why am I asking this morning? You know why? Because I have a very exciting and happy news to all those who are sow in God's land. எனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி இருக்கிறது. யாரெல்லாம் ஆண்டவருடைய நிலத்தில் நீங்கள் பயிரிட்டிருக்கிறீங்க, உங்களை நீங்கள் பயிரிட்டிருக்கிறீங்க, if you sow yourself as a seed in God's land. I want to read a verse from Psalms 92 verse 30. சங்கீதம் 92 வசனம் 13. Those who are planted in the house of the Lord shall flourish in the court of our God. கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள். I said I have a very good news. எனக்கு சந்தோஷமான விஷயம் இருக்குன்னு சொன்னல, உங்களை பார்த்து சொல்கிறேன், நீங்கள் செழித்திருப்பீர்கள். You will flourish. You know why? Because you are in a very good land. You are standing in the good land. You are in the presence of the mighty God. You are in the land of healer. You are in the land of deliverer. You are in the God of who protect you. You are in the good hand of the Lord. ஏன் அப்படி சொன்னா, நீங்கள் நல்ல நிலத்தில் இருக்கிறீங்க. அப்படி சொன்னா, ஆண்டுடைய நிலத்தில் இருக்கிறவர்கள் ஆண்டுடைய பிரசனத்தில் இருக்காங்க, ஆண்டுடைய சுகத்தின் நிலத்தில் இருக்காங்க, ஆண்டுடைய விடுதலை நிலத்தில் இருக்காங்க, ஆண்டுடைய பாதுகாப்பு நிலத்தில், ஆண்டுடைய நல்ல பாதுகாக்கிற கரத்தில் இருக்கிறாங்க. அதனால் ஆகையால் அந்த குட் லேண்ட் இருக்குல்ல, will definitely will make you flourish. அந்த நல்ல நிலம் என்ன செய்யணும்? அந்த நல்ல நிலம் யார் என்று சொன்னால், தேவன் ஆகிய நம்ம ஆராதிக்கிற தேவன். அந்த நிலம், அந்த தேவனுடைய பிரச்சனை என்ன செய்யணும்? உங்களுடைய விதை உங்களை நிச்சயமாக செழிக்க பண்ணும். நீங்கள் செழித்திருப்பீர்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. இந்த மாதம் நீங்கள் நினைக்கிறது அப்படியே நடக்குங்க. ஏன்னா செழிப்பு, கர்த்தர் உங்களை செழிக்க செய்வார். You will flourish.